பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மஞ்சு क्लेशादिकर्तरं तेषाम् अव्यक्ताशाक्तसेदसाम् அவ்யக்தா ஹி கதீர் துக்கம் தேகவத்பிரவாப்யதே. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமாக ஆகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமமானதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகங்கள் 6 to 7. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராக அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்தி உபாசதே தேஷாம் அகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி ந சிராத் பார்த்த மையாவேஷித சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனதை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிர்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதா. எந்த சாப்டர் மாதாஜி? 12வது அத்தியாயம் மாதாஜி. பகவத்கீதை 8 படிங்க. 8வது படிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்புறமா கண்டினியூ பண்ணுங்க. சோ ஜஸ்ட் நான் ஒரு 15 நிமிஷம் அப்படி ரீச் ஆயிடுவேன் வீட்டுக்கு. சோ நீங்க அதுக்குள்ள ஸ்லோகங்கள் வாசிங்க. ஆக்சுவலி நம்ம 28th ஸ்லோகம் தானே ஸ்டார்ட் பண்ணணும். ஆக்சுவலி இன்னைக்கு 6வது. நான் பிரேயர் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க யூ கேன் ஸ்டார்ட் வித் தி ஸ்லோகா. ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஓம் நமோ நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. எஸ் பிரேம மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. நீங்க 28வது ஸ்லோகம் வாசிங்க. 28வது ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. எடுத்து மாதாஜி. 28 29 மாதாஜி. அது என்னது 22 ஜாயிண்டா இருக்கா? 28 ஓகே ஆமா மாதாஜி. வாசிங்க. இல்ல 28 தான், 29 எல்லாம் ஜாயிண்ட் ஆகல, ஒரே ஸ்லோகம் தான். பாக்குறேன். 28 தான் மாதாஜி. ஓகே கலாவதி மாதாஜி, நீங்க வாசிங்க. அவங்க 29 அவங்க எடுத்துக்கிட்டு வாசிக்கிட்டோம். நீங்க 28 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. விருத்தா அநாதௌ பிதரள நான்ய பந்து தபஸ்வினோ அஹோ மயாதுன தேக்தாவ் அக்ருதஜேன அனாதையானவர்களும் பிதரோ என் பெற்றோர்கள் நான் அந்நிய பந்து வேற நண்பர்களும் இல்லாதவர்களும் தபஸ்வினவ் அதிக கஷ்டங்களுக்கு உள்ளானவர்களுமான அஹோ ஐயோ மையா என்னால் அதுனா அப்பொழுது கைவிடப்பட்டனர். அக்ருத ஏன நன்றி கெட்ட நீசவத் இழிகுலத்து நீசனை போல. வயதான மொழிபெயர்ப்பு. வயதான என் பெற்றோர்களை கவனித்துக் கொள்ள வேறெந்த மகனோ அல்லது நண்பனோ இல்லை. நானும் அவர்களை கவனித்துக் கொள்ளாததால் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டனர்.
ஐயோ, இழிகுலத்து நீசனைப் போல நன்றி கெட்டத்தனமாக நான் அவர்களை விட்டு வந்தேனே. பொருளுரை. வேத கலாச்சாரத்தின்படி பிராமணர்கள், முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் பக்தர்களை பாதுகாக்கும் பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு. இது அனைவருக்கும், குறிப்பாக உயர்ந்த வகுப்பினர்களுக்கு உள்ள கடமையாகும். ஒரு வேசியினுடைய சகவாசத்தினால் அஜாமிளன் தன் கடமைகளை எல்லாம் விட்டுவிட்டான். இதற்காக வருந்திய அஜாமிளன் இப்பொழுது தன்னை மிகவும் இழிவடைந்தவனாக கருதினான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலாவதி மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. மொழி பதம் 29. சோ அகம் வியக்தம் பதிஷ்யாமி நரகே பிருஷ தாருணி தர்கநாக காமினோ யத்ர விந்தந்தி யம யாதனாக. ச இத்தகைய மனிதனான அகம் நான் வயத்தம் இப்பொழுது தெளிவாகிவிட்டது. பதிஷ்யாமி விழுவேன். நரகத்தில் பிருஷ தாருணே மிகவும் துன்பகரமான தர்மகனாக சமய கோட்பாடுகளை மீறியவர்கள் எத்த எங்கு விந்தந்தி அனுபவிப்பார்கள் யம யாதனாக யமராஜனால் சுமத்தப்படும் துன்பகரமான சூழ்நிலைகளை. மொழிபெயர்ப்பு. பாவம் செய்தவனும் சமய கோட்பாடுகளை மீறியவனுமான என்னை போன்ற ஒருவன் இத்தகைய செயல்களின் பலனாக நரக சூழ்நிலைகளில் தள்ளப்பட்டு கடும் வேதனைகளை அனுபவிக்க வேண்டும் என்பது இப்பொழுது தெளிவாகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிம் இதம் ஸ்வப்ன ஆகோஸ்வித் சாஷாத் திருஷ்டம் ஈகாத்புதம் க்வாயதா அத்யதேயே மாம் வியக்கர்ஷண பாஷபானயக. கிம் என்ன, இதம் இது, ஸ்வப்பனே கனவில், ஆகோஸ்வித் அல்லது சாசாத் நேரடியாக, நனவில், திருஷ்டம் காணப்பட்டதா, இக இங்கு, அற்புதம் அற்புதம், கிவ எங்கு, யாதா சென்றுவிட்டனர், அத்யா இப்பொழுது, தே அவர்கள், எல்லோரும், எவர்கள், மாம் என்ன, வியாக்கர்ஷன் இழுத்து கொண்டிருந்த, பாச பானையா தங்கள் கைகளில் பாச கயிறுகளுடன். மொழிபெயர்ப்பு. இப்பொழுது நான் கண்டது கனவா அல்லது நனவா? பயங்கரமான மனிதர்கள் என்னை கட்டி இழுத்து செல்வதற்காக தங்கள் கைகளில் கயிறுகளுடன் வந்ததை நான் கண்டேனே. அவர்கள் எங்கு சென்று விட்டனர்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பதம் 31. அத தேக்வேக்கதாக சித்தா சத்வார சாரு தர்ஷனாக வியாமோச்சயந்தி நியமானம் பத்வா பாசைரதி பவக புவக. அதன் பிறகு தே அந்த மனிதர்கள் எனக்கு கதாக சென்று விட்டனர். சித்தா முக்தி அடைந்த, சத்வாரா நான்கு பேர்கள், சாரு தர்ஷனா காண்பதற்கு மிகவும் அழகான, மோட்சயன் அவர்கள் விடுவித்தனர், நியமானம் இழுத்து செல்லப்பட்ட என்னை, பத்வா கட்டி பாசை கயிறுகளால், அத புவக நரகத்தை நோக்கி கீழே. மொழிபெயர்ப்பு. பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு மொழிபெயர்ப்பு. கயிற்றால் கட்டப்பட்டு நரகத்தை நோக்கி கீழே இழுத்து செல்லப்பட்ட என்னை விடுவித்தவர்களும் அழகு மிக்கவர்களுமான 4 முக்தர்களும் எங்கே சென்று விட்டனர்? பொருளுரை. 5வது காண்டத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது போல் நரக லோகங்கள் பிரபஞ்சத்தின் கீழ் பிரதேசங்களில் அமைந்துள்ளன. எனவேதான் அவை ஆதோ புவக என்று அழைக்கப்படுகின்றன. யமதூதர்கள் அப்பிரதேசங்களில் இருந்து வந்தவர்கள் தான் என்பதை அஜாமிலனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அடுத்து வேற யாரு வாசிக்கிறீங்க? பத்மா மாதாஜி வாசி. ஸ்லோகம் படிக்கிறது படிக்க முடியாது போன்ல, அதனால படிங்க.
ஜஸ்ட் வீடு வர வரைக்கும். அதாபி அதாபிமே துர்பகஸ்ய விபோதாத்மா தர்ஷனே பவிதவ்யம் மங்களேன ஏனாத்மா மே பிரசீததி. ஆகவே அபி கூட மே என்னுடைய துர்பகஸ்ய மிகவும் துரதிருஷ்டமான விபூத உத்தம பக்தர்களை தர்ஷனை தரிசித்ததால் பவித்தியம் இருந்திருக்க வேண்டும். மங்களேன புண்ணிய செயல்கள் ஏன எவற்றினால் ஆத்மா மே எனது பிரசீதத்தி உண்மையில் ஆனந்தம் அடைகிறது. மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. பாவ செயல்களினும் கடலில் மூழ்கி இருந்த நான் மிகவும் வெறுக்கத்தக்கவனும் துரதிருஷ்டவாளியும் ஆவேன் என்பதில் ஐயமில்லை. ஆயினும் என்னுடைய பூர்வ ஆன்மீக செயல்களின் பலனாக என்னை காப்பாற்ற வந்த 4 உத்தம பக்தர்களை என்னால் தரிசிக்க முடிந்தது. அவர்களது வருகையால் நான் இப்பொழுது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொருளுரை. சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை 22.54 பின்வருமாறு குறிப்பிடப்படுகிறது. சாது சங்க சர்வ சாஸ்திரை கயா லவ மாத்திர சாது சங்கே சர்வ சித்தி கயா. எல்லா சாஸ்திரங்களும் பக்தர்களுடனான சகவாசத்தை சிபார்சு செய்கின்றன. ஏனெனில் இத்தகைய சகவாசத்தின் நொடி பொழுது கூட முழு பூரணத்துவம் பெறுவதற்கான வித்தை ஒருவனுக்கு அளித்துவிடும். அஜாமிளன் தன் வாழ்வின் துவக்கத்தில் பரிசுத்தவனாகவும் பக்தர்களுடனும் பிராமணர்களுடனும் சகவாசம் கொண்டவனாகவும் இருந்தான். அப்புண்ணிய செயலின் காரணத்தால் அவன் விளைந்த நிலையில் இருந்த போதிலும் தன் மகனுக்கு நாராயணா என்று பெயர் சூட்டும் எண்ணம் அவனுக்கு ஏற்பட்டது. இது உள்ளிருந்து பரமபுருஷரால் அருளப்பட்ட நல்ல புத்திமதி என்பதில் ஐயமில்லை. இது பகவத்கீதையில் 15.15 பகவான் பின்வருமாறு கூறுகிறார். சர்வசிய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த சம்ருதே ஞானம் அபோகனம் ச. நான் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றிருக்கிறேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் வருகின்றன. எல்லோருடைய இதயங்களிலும் குறைபவரான பகவான் பரம கருணாமூர்த்தி என்பதால் எப்பொழுதேனும் சிறிதளவு பக்தி தொண்டை செய்தவனை கூட அவர் மறந்து விடுவது இல்லை. இவ்வாறாக கடைசி மகனுக்கு நாராயணா என்று பெயரிடும் பகவான் உள்ளிருந்தபடி ஏற்படுத்தி இருந்தார். இதனால் சுவாசத்துடன் நாராயணா நாராயணா என்று அழைத்து சாகும் தருவாயில் மிகவும் பயங்கரமான ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து அவன் காப்பாற்றப்பட்டான். கிருஷ்ணரின் கருணை இத்தகையதாகும். குரு கிருஷ்ண பிரசாதே பாயபக்தி லதா பீஜக. குரு மற்றும் கிருஷ்ணரின் கருணையால் ஒருவன் பக்தி எனும் விதையை பெறுகிறான். இச்சகவாசம் ஒருவனை மிகப்பெரிய பயத்திலிருந்து காப்பாற்றுகிறது. எனவேதான் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் விஷ்ணுவை ஞாபகப்படுத்தும் வகையில் பக்தர்களுக்கு நாம் பெயர் சூட்டுகிறோம். இறக்கும் தருவாயில் கிருஷ்ணதாசன் அல்லது கோவிந்ததாசன் முதலான தன் சொந்த பெயரை ஒரு பக்தனால் நினைவு கூற முடிந்தாலும் பேராபத்தில் இருந்து அது அவனை காப்பாற்றிவிடும். எனவே தீட்சை அளிக்கப்படும் சமயத்தில் பெயர்களை மாற்றுவது அவசியமாகும். எப்படியாவது ஒருவன் கிருஷ்ணரை நினைப்பதற்கான அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதில் கிருஷ்ண பக்தி இயக்கம் அதிக கவனம் செலுத்துகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மகாலட்சுமி மாதாஜி, உங்ககிட்ட புக் இருந்தா நீங்க வாசிங்க அடுத்த ஸ்லோகம். 33 நான் படிப்பேன் மாதாஜி. படிங்க, புக் இருக்கிறவங்க படிங்க. ஹரே கிருஷ்ண. பதம் 33. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்யதா பிரியமானஸ்ய நாகசே விருஷாலிபதேஹி வைகுண்ட நாம ஹரணம் ஜிஷ்வா பக்தும் இகார்ஹதி. அன்யதா இல்லையெனில் பிரியமானஸ்ய மரண தருவாயில் உள்ள ஒருவனுக்கு நான் இல்லை
அசுசே மிகவும் சுத்தமான, விஷாலி பதே ஒரு வேசியின் கணவனுக்கு, வைகுண்டநாதரின் நாம கிரகணம் புனித நாமத்தை உச்சரிக்கும், ஜிக்வா நாக்கு, வக்தும் சொல்வதற்கு, இக இசூழலில் ஹர்ஹதி முடிந்தது. மொழிபெயர்ப்பு: எனது பூர்வ பக்தி தொண்டு இல்லையெனில் சாகும் தருவாயில் உள்ளவனும் சுத்தமானவனும் ஒரு வேசியின் கணவனுமான நான் எப்படி வைகுண்டநாதரின் புனித நாமத்தை உச்சரிக்கும் வாய்ப்பை பெற்றிருக்க கூடும்? நிச்சயம் அது சாத்தியமே இல்லை. ஒருவரை ஆன்மீக உலகின் நாயகர் என்று பொருள்படும் வைகுண்டநாதர் என்ற நாமம் வைகுண்ட என்ற நாமத்திலிருந்து வேறுபட்டவை அல்ல. கடந்த காலத்தில் நான் செய்த பக்தி தொண்டாகிய ஆன்மீக செயலின் காரணத்தால் பயங்கர சூழ்நிலையான மரண தருவாயில் வைகுண்டபதியின் புனித நாமத்தை உச்சரிக்கும் இவ்வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்பதை தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவான அஜாமினால் இப்போது புரிந்து கொள்ள முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. எஸ், ரேவதி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரேவதி हरे कृष्ण மாதாஜி. माताजी। हरे कृष्ण माताजी। प्रणाम माताजी। किम चावम कितव पापो ब्रह्मग्नो निरभद्रवः वचप नारायण दी एतद् भगवान नाम मंगलम व எங்கே ச கூட அகம் நான் கித்வம் வஞ்சகனும் பாப பாவமே உருவானவனும் பிரம்மக்கின பிராமண தர்மத்தை கொன்றவனும் நிரபத்ரப வெட்க கட்டவனுமான கிவி எங்கே கூட நாராயண நாராயண இது என்ற ஏதத் இந்த பகவத் நாம பரமபுருஷரின் புனித நாமம் மங்களம் மங்களகரமான. மொழிபெயர்ப்பு: அஜாமினன் தொடர்ந்து கூறினான், வஞ்சகனும் பாவமே உருவமானவன் பிராமண தர்மத்தை கொன்றவனும் வெட்க கெட்டவனுமான நான் எங்கே? நாராயண என்ற பரம மங்களகரமான பரமபுருஷரின் புனித நாமம் எங்கே? பொருளுரை: கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் மூலமாக நாராயணரும் அல்லது கிருஷ்ணரின் புனித நாமத்தை பரப்புவதில் ஈடுபட்டு உள்ளவர்கள் கிருஷ்ணர் பக்திக்கு தாங்கள் வருவதற்கு முன்பிருந்தே நிலையையும் இப்பொழுதுள்ள நிலையையும் எப்பொழுதும் எண்ணி பார்க்க வேண்டும். முன்பு நாம் மாமிசம் உண்பவர்களாகவும் குடிகாரர்களாகவும் பெண்களின் பின்னால் சுற்றுபவர்களாகவும் வெறுக்கத்தக்க நிலையில் ஈடுபடுத்தி கிடந்தோம். ஆனால் இப்பொழுது ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபிக்கும் வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வாய்ப்பின் மதிப்பை எப்பொழுதும் நாம் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். பகவானின் அருளால் நாம் பல கிளைகளை சாபித்து இருக்கிறோம். இந்த நல்ல அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி கொண்டு பரமபுருஷரின் புனித நாமத்தை ஜபித்து அவருக்கு நேரடியாக நாம் சேவை செய்ய வேண்டும். நம்முடைய தற்போதைய நிலைக்கும் முந்தைய நிலைக்கும் உள்ள வேறுபாட்டை மனதில் நிறுத்தி இந்த மிக உயர்ந்த நிலையிலிருந்து விழுந்து விடாதபடி நான் எப்பொழுதும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. லாஸ்ட் ஸ்லோகம் விஜயகுமாரி மாதாஜி, பி விஜயகுமாரி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. வசந்தி மாதாஜி, ரெண்டு பேர்ல யாராவது மாதாஜி. மகாலட்சுமி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 25. சோகம் ததா திஷ்யாமி யதா சிந்திய நிரஹாம் யதா ந பூய ஆத்மானம் அந்தே தமசி மஞ்சய சா அப்படிப்பட்ட அகம் நான் ததா அவ்வாறு யதிஷ்யாமி நான் முயற்சி செய்வேன் யதா சித்த இந்திரிய மனதையும் புலன்களையும் அடக்கி அனில மற்றும் உள்காற்றுகளையும் யதா அதனால் நாளை பூயகா மீண்டும் ஆத்மானம் என் ஆத்மாவை அந்தே இருளில் தமசி அறியாமையில் மஞ்சையே நான் மூழ்கடிப்பேன். மொழிபெயர்ப்பு: நான் பெரும் பாவியாவேன். ஆனால் இப்பொழுது இந்த அரிய வாய்ப்பு எனக்கு கிட்டியிருப்பதால் நான் எனது மனம் பிராணவாயு புலன்கள் ஆகியவற்றை நன்கு அடக்கி எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க வேண்டும். இதனால் பௌதிக வாழ்வென்னும் ஆழமான இருளிலும் அறியாமையிலும் மீண்டும் விழுந்து விடாமல் இருக்க முடியும். பொருளுரை: நம்மில் ஒவ்வொருவருக்கும் இந்த வைராகியம் இருக்க வேண்டும். குரு மற்றும் கிருஷ்ணரின் கிருபையால் நாம் உயர்ந்த நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளோம். இது ஒரு அரிய வாய்ப்பு என்பதை நினைவிற்கொண்டு நாம் மீண்டும் விழுந்துவிடக் கூடாது என்று கிருஷ்ணரிடம் பிரார்த்திப்போமானால் நம் வாழ்வு வெற்றியடையதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं पंगुं लंघयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे பரமானந்த மாதவம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய ஈஸ்வரம். சோ இன்னைக்கு நாம அஜாமிலனுடைய உணர்தலை பற்றி படிக்கிறோம் இல்லையா? நேற்று கூட நம்ம அதை தான் படிச்சோம். அவன் இந்த விஷ்ணு தூதர்களுக்கும் எம்பதோர்களுக்கும் நடந்த உரையாடலை அவன் கேட்ட பிறகு மேலும் விஷ்ணு தூதர்கள் உடனடி அவன் ஏதோ கேட்க வந்ததை எண்ணி உடனடியாக மறைந்து போன அந்த சம்பவத்தையுமே நேற்று படிச்சோம் இல்லையா? ஏன் அவர்கள் அவ்வாறு செய்தார்கள் என்பதையுமே நம்ம படிச்சோம். ஏன்னா ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் இல்லையா? அதாவது இன்னும் அவருக்கு ஏக்கம், அதாவது பக்தியின் தரப்புலையும் பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஏக்கமும் அவருக்கு அதிகப்படுத்தணும்ன்ற ஒரே ஒரு உந்துதலாலதான் விஷ்ணு தூதர்கள் மறைந்தார்கள். சோ சிமிலராக, அதாவது இதே மாதிரி ஒரு இது நம்ம நாரத மகரிஷியுமே அவருடைய முந்தைய பிறவில ஒரு வேலைக்காரியுடைய மகனாக இருந்த பொழுது பகவானுடைய அந்த தரிசனத்தை பகவான் என்ன செய்தார் ஆக்சுவலி. சோ ஒரு க்ஷணம் அவருக்கு தரிசனத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் மறைந்து போனார் அப்படிங்கறதுமே நாம படிச்சிருக்கோம். சோ இந்த மாதிரி மீண்டும் பக்தியின் தரப்புல விட்டு போன அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கணும் இல்லையா அஜாமிலன். சோ சிறு பிராயத்தில் அவன் செய்த பக்தி தொண்டு, பிறகு அவன் செய்த தவறுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த சிறு பிராயத்தில் செய்த அவனுடைய பக்தியினுடைய இதனாலதான் அவன் அவனுடைய மகனுக்கு நாராயணா என்ற நாமத்தை வைக்கக்கூடிய அந்த பிராப்தத்தை அவன் பெற்றான். அதுவுமே இறைவனுடைய கிருபையால தான். மேலும் அவனுக்கு மிகவும் அதாவது என்ன சொல்லுவாங்க, பயம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை எது, ஒருத்தருக்கு மரணம் தான் பயம் தரக்கூடிய சூழ்நிலை. மரணத்தினுடைய வலியை ஒருத்தரால பொறுத்து கொள்ள முடியாது. சோ எந்த அளவுக்கு அதாவது பக்தியின் தரப்புல நாம போகின்றோமோ வலியும் வேதனையுமே நம்மளால அதாவது அதனுடைய பக்குவத்தை பெற்று நாம மேனேஜ் பண்ண முடியும். அப்படின்னா என்ன இருக்குன்னாக்கா, எஸ் இந்த வலியும் வேதனையும் நமக்கு இருக்கும் என்பதை உணர்ந்து அந்த ஒரு இத பக்குவத்தை நம்மளால பெற முடியும். ஆனால் பக்தியற்ற நிலையில இருக்கக்கூடியவங்க அஜாமிலனை போல இல்லையா, கொலை கொள்ளை இல்லையா, அவன் செய்த தீய செயல்கள் இல்லையா, ஒரு வேசியோட அவனுடைய வாழ்க்கை, தன்னுடைய அழகான மனைவியை கூட அவன் அவளோடையுமே அவன் வாடாத ஒரு தன்மை, தன்னுடைய பெற்றோர்கள், அததான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை 28 ஸ்லோகத்துல படிக்கிறோம் இல்லையா. சோ அவனுடைய வயதான பெற்றோர்களுக்கு இருந்த ஒரே ஆதரவு அவன் தான். ஆனால் அப்படிப்பட்டவர்களையும் கூட அவன் வீட்டை விட்டு விரட்டி இல்லையா, அதாவது அந்த வேசிக்காக அவன் அதாவது அழித்து இல்லையா, அவர் அந்த வேசியுடைய சொந்த பந்தங்களுக்கு எல்லாம் அந்த அழித்தான் இல்லையா. இது எல்லாமே நம்ம இப்ப படிச்சோம். ஆனா அதெல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமானது அப்படிங்கிறத அவன் நினைவு கூறுகின்றான். சோ நேத்து படிச்சோம். ஒன் ஆஃப் த, அதாவது ஒரு தூய பக்தி உணர்வு ஏற்படுகின்றது என்றால் அதற்கு முதன்மையான அறிகுறி என்னன்னா, ஒருத்தரும் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து தான் எந்த அளவுக்கு இழிவான செயலில் ஈடுபட்டோம் என்ற அந்த உணர்வு ஏற்படுகிறது பாருங்க. அதுதான் பக்குவம் அடைவதற்கான ஒரு மார்க்கத்தை நமக்கு அறிகுறியாக ஸ்ரீல பிரபுபாதர் அந்த ஸ்லோகத்தினுடைய பொருளுரையில கொடுத்திருக்காரு இல்லையா. புலன்கள் எப்பொழுதுமே
அலைபாயக்கூடிய ஒன்றுதான். ஆனால் மனதை பக்குவப்படுத்தி நாம வந்து புலனை வந்து நாம பக்குவப்படுத்தணும்னா ஆட்டோமேட்டிக்கலி வந்து நமக்கு வந்து பக்தியின் தரப்புல போகிறதுக்கான மார்க்கம் நமக்கு ஏற்படுகிறது. ஆனால் அவ்வாறு நாம செய்யறதுக்கான இந்த செயல்ல நாம் ஈடுபடவில்லை என்றால் புலன்கள் எந்த வழியில செல்கின்றதோ அதே வழியில் வந்து நாம செல்ல வேண்டியதுதான். ஒரே நிமிஷம் நீங்க ஜஸ்ட் இருங்க, நான் இது ரூம் திறந்துட்டு ஐ வில் ஜாயின். அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம். ரொம்ப அற்புதமான ஒரு அத்தியாயம் இது. ஆக்சுவலி வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு மனிதனுமே வந்து உணர்ந்தறியக்கூடிய ஒரு கருத்துக்களை வந்து இந்த மொழிபெயர்ப்பும் மற்றும் பொருளுரை வந்து நம்ம ஆச்சாரியா வந்து ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு ஆக்சுவலி, இல்லையா? வாழ்க்கை எல்லாருமே வந்து சிறு பிராயத்துல இருந்து அந்த யவ்வன பருவம், இதெல்லாம் யவ்வன பருவத்துல வந்து நமக்கு அவ்வளவு ஞானமும் இருக்கிறது கிடையாது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் இருக்கிறது கிடையாது. ஆனா வயதான பிறகு நாம ஓய்வெடுக்கும் காலகட்டங்கள்ல நாம வந்து யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுது நாம கடந்து வந்த பாதை நாம கண்டிப்பா நமக்கு தெரிய வரும், இல்லையா? சோ நாம ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சீக்கிரம் வந்துடும் தான் போனேன், ஃப்ளவர் கடைக்கு போனேன், அங்கேயே ஃபுல்லு ஜனம். ஆனா இன்னைக்கு ஸோ லேட் ஆயிடுச்சு, அதனால ஓகே. ஒரு நிமிஷம், லெட் மீ ஷேர் த ஸ்கிரீன். ரொம்ப அழகான ஸ்லோகங்கள் இல்லையா? ஓகே. ஒருத்தருடைய உணர்தல் வந்து நமக்கு அவங்க உணர்றதுங்கிறது தான் அங்க முக்கியமா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான், ஏன்னா நாம உணரக்கூடிய அந்த பாதைக்கு தான் நாம போகிறது கிடையாது, அங்கதான் நாம வந்து தவறு இழைக்கிறோம். அந்த உணர்றதுங்கிறது எப்படி மாதாஜி வரும்? இப்ப நம்ம அடுத்தவங்க அதாவது அது தானா வரணும் இல்ல மாதாஜி? நம்ம தானா இல்ல, இப்ப ஒரு சூழல் ஏற்பட்டது இங்க வந்து அஜாமிலனுக்கு மரணம் சம்பவிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. மேலும் அவன் யார் சொல்லியுமே திருந்தக்கூடிய காலகட்டங்கள் இல்லை, இல்லையா? அடர்ந்த அஜ்ஞானத்தில் இருந்தவன் வந்து கண்டிப்பா இப்போ அவன் வந்து சிறு பிராயத்துல அந்த நற்காரியம் செய்யாமல் இருந்திருந்தா அவனுடைய பிள்ளைக்கு அவன் நாராயணா என்ற நாமத்தை அவன் வைக்கக்கூடிய வாய்ப்பு பகவான் கண்டிப்பாக கொடுத்திருக்க மாட்டார். இதைதான் நாம் அலசி ஆராயணும். ஓகே. மேலும் ஏதோ ஒரு பேரை வச்சுட்டு அவன் வந்து அழைச்சிட்டு இருப்பான், இல்லையா? அந்த இல்ல கரெக்ட், அதுதான் உண்மை, இல்லையா? நமக்கு ஒரு சுக்ருதி ஒண்ணு கிடைக்குதுன்னா அதுக்கு முன்னாடி நாம் ஏதோ சின்ன ஒரு நற்காரியம் செய்ததனுடைய விளைவால பகவான் நமக்கு கருணை புரிந்திருக்கார் என்பது அர்த்தம். ஒருவேளை அந்த சிறு பிராயத்துல அஜாமிலன் வந்து அந்த செயல் செய்யாமல் இருந்திருந்தா அவனுடைய பிள்ளைக்கு வந்து பகவானுடைய நாமத்தை சூட்டக்கூடிய வாய்ப்பு வந்து அவனுக்கு கண்டிப்பாக கிடைத்திருக்கார். ஓகே. அவ்வாறு அவன் கிடைக்காமல் இருந்திருந்தா அந்த பிள்ளையின் மீது இருக்கக்கூடிய அன்பினாலதான் அவனுடைய நாமத்தை அழைத்திருப்பான். இப்போ வேற ஏதாவது பகவானுடைய நாமத்தை தவிர வேற ஏதாவது ஒரு நாமத்தை அவன் வைத்திருந்தால் அந்த நாமத்தை அழைத்திருந்த விஷ்ணு தூதர்கள் வந்திருப்பாங்களா? கண்டிப்பா கிடையாது. ஓகே. அப்போ அங்க யமதூதர்கள் என்ன பண்ணிருப்பாங்க? அவனை பிடிச்சிட்டு நரக உலகங்கள்ல போயிட்டு, ஏன்னா நரக உலகங்கள்ல போய் அனுபவிக்கக்கூடிய அத்தகைய தீய செயல்கள் தான் அவன் செய்தான், மன்னிக்கக்கூடிய செயல்கள் எதுவுமே கிடையாது இந்த இடத்துல, இல்லையா? சோ ஆனா அவன் சிறு பிராயத்துல, அதுதான் சொல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய ராயத்தோ மகதே பயாத், இல்லையா?
அதாவது நாம செய்யக்கூடிய சிறியது இத்தினூண்டு, அதாவது பகவான் வந்து பாப்பாராம். சோ இவன் எப்பயாவதாவது என்னுடைய நாமத்தை சொல்லியிருக்கானா, இவனுக்கு தண்டனை கொடுக்காம இருக்கிறதுக்கு இப்ப எவ்வளவு எந்த அளவுக்கு கருணை இருக்கணும் இல்லையா? சோ ஒரு டீச்சர் என்ன பண்றாங்க, எக்ஸாம் வைக்கிறாங்க, அந்த குழந்தைனுடைய பேப்பர்ல பாக்குறாங்க, எங்கேயாவது ஒரு 2 மார்க்கை போட்டு, ஏன்னா நானும் அந்த மாதிரி வேலை செய்திருக்கேன். ஓகே, எங்கேயாவது ஒரு 2 மார்க் போட்டா இந்த பையன் பாஸ் பண்ணிடுவானா, இந்த பொண்ணு பாஸ் பண்ணிடுவாளா அப்படிங்கிறது தான் இல்லையா? தட் இஸ் ஹவு வந்து. ஆனா பகவான் அப்படி கிடையாது. இந்த இத்தனை 100 ஆண்டு வாழ்க்கையில 50 ஆண்டு காலம் நம்ம சோம்பேறித்தனமா இருந்து இல்லையா, பாதி லைஃப் நம்ம வந்து புரியாமலே வாழ்ந்திருப்போம். பாதி என்ன 60% வந்து நாம வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாமலே வாழ்ந்து முடித்த அந்த அந்த ஒரு சூழலுக்கு தான் நம்ம தள்ளப்பட்டிருப்போம். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 40% வாழ்க்கையில எப்பயாவது ஒரு க்ஷணம் நாம இறைவனை நினைச்சோமான்னு பகவான் வந்து பார்ப்பார். அப்போ அவருடைய கருணையா நம்மளால அளவிடவே முடியாது. நாமெல்லாம் சின்ன சின்ன ஒரு அல்பமான கருணை தான் இல்லையா? இப்ப பாஸ் பண்ண வைக்கிறது வந்து ஒரு அல்பமான கருணை. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஓகே, சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா உங்களுக்கு உதாரணம் அது எப்படின்றதுக்காக நான் அந்த ஒரு சூழ்நிலையை வந்து எதிர்பார்க்கிறேன். இப்போ அஜாமிலன் வந்து அவன் எப்படி உணர்ந்தான் அப்படிங்க, இந்த மாதிரி தன்னுடைய தவற உணரக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து அவனுக்கு ஏற்படுத்தப்பட்டது. அதுவுமே இறைவனுடைய கருணை தான். ஓகே, அதுவுமே இறைவனுடைய கருணை தான். ஏனென்றால் சிறு பிராயத்தில் அவன் செய்த நற்காரியம், பகவத் தொண்டு, அதனால் அவனுக்கு வந்து பகவான் அந்த வாய்ப்பை கொடுத்தார். விஷ்ணு தூதர்கள் அவனை வந்து அந்த மரண காலத்துல வந்து நாராயணா அப்படின்னு தன்னுடைய மகனை அழைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுத்தார். நாராயணா என்று அழைத்தால் விஷ்ணு தூதர்கள் தான் வருவார்கள் இல்லையா? அங்கே அந்த இருவருக்குமே அந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த சமவாதத்தை வந்து அவனால் வந்து அந்த மயக்க நிலையிலிருந்து கூட அவனால கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சது, அவனுக்கு கிடைச்சது. அப்பொழுதுதான் அந்த சூழல் தான், அந்த இருவருக்கும் நடந்த அந்த உரையாடலை வைத்துதான் அவன் வந்து தான் செய்த தவறுகளை வந்து உணர ஆரம்பித்தான். ஓகே, இப்ப நம்ம கூட நம்மளை பத்தி யாராவது தெரியாம பேசிட்டு இருந்தாக்கா, நம்மளுடைய நற்குணங்களை பற்றி யாராவது நல்ல விதமா சொல்லி, நம்மளுடைய அதாவது நம்ம எங்க லேகிங்கா இருக்கும் இல்லையா, எந்த ஒரு குணாதிசயத்துல வந்து நாம கொஞ்சம் மாத்திண்டா நம்மள மாதிரி நல்லவங்களே கிடையாது சொல்லுவாங்களா இல்லையா? இப்ப என்னுடைய பிரபு எடுத்தீங்கன்னா அவருக்கு கோவம் மட்டும்தான் ப்ராப்ளம். அதை ஒண்ணு விட்டுட்டாருன்னா இஸ் பர்ஃபெக்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் மிக்க எல்லாத்துலயுமே ஓகே ஓகே அப்படின்னு நாம் நினைக்கிறோம் பாருங்க. அதை நாம யார்கிட்டயா சொல்லிட்டு இருந்தாக்கா, அவங்க கேட்டாங்கனாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே நம்ம எல்லாமே நல்லவங்களா தான் இருக்கோம் எல்லா விஷயத்துலயுமே, ஆனா இந்த ஒரு பண்பு தான் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு இல்லையா அப்படின்னு அவர் நினைக்க ஆரம்பிச்சு அந்த கோவத்தை தவிர்த்தாருன்னா தட்ஸ் ஹவ். இப்போ அங்க டாபிக்கே யாரை பத்தி, அந்த இடத்துல அஜாமிலனை பத்தி தான் பேசுறாங்க. யாரு? விஷ்ணு தூதர்களும் சரி, யம தூதர்களும் சரி. சோ நம்மளை பத்தி ஒருத்தர் வந்து பேசும் பொழுது, அதுவும் அவர் மயக்க நிலையிலிருந்து வந்து கேட்கக்கூடிய அந்த ஏன்னா அந்த இருதயத்துல இருக்கக்கூடிய ஆன்மாவை வந்து இழுக்கிறாங்க யாரு? இந்த யம தூதர்கள். அதை தடுக்கிறது யாரு? விஷ்ணு தூதர்கள். இந்த இருவருடைய இது செயலையுமே அவனால் வந்து உணர முடிந்தது இல்லையா? எங்கேயோ கனவு கண்ட மாதிரிதான் இருக்கும். இட் வில் பி லைக் தட் ஒன்லி, ட்ரீம் மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த கனவுலையுமே நடந்த விஷயங்கள் அவனை வந்து ஆழ் மனசுல வந்து பாதிப்பு. ஏன்னா அவன் செய்த செயல்களை எல்லாமே ஒன்னொன்னா வந்து அந்த யாரு யம தூதர்கள் வந்து லிஸ்ட் போட்டு சொல்றாங்க, இவன் இத்தனை தப்பு பண்ணியிருக்கான், இவனுக்கு எத்தனை நரகத்துக்கு அனுப்ப வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத வந்து லிஸ்ட் போடுறாங்க. ஆனா அதையுமே வந்து தாண்டி வந்து இந்த இடத்துல விஷ்ணு தூதர்கள் என்ன சொல்றாங்க, அவன் நாராயணா அப்படிங்கிறது சொன்னாலே அவன் வந்து நாராயண தூதர்கள் நாங்க வந்தோம். அதற்கான சில ஸ்லோகங்கள் எல்லாம் கூட நம்ம வந்து படிச்சோம் இல்லையா? சோ யார் ஒருத்தர் மரணிக்கும் தருவாயில வந்து இறைவன் எதை எண்ணுகிறோமோ அதுவாகத்தான் நாம் மாறுவோம். சோ அதனால வந்து பகவானை நினைச்சதால பகவானுடைய இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கறதுமே வந்து பகவான் வந்து பகவத்கீதையில சொன்னதையே வந்து சில பொருளுரையில எல்லாமே நம்ம ஷீலா பிரபுபாதர் வந்து மேற்கோள் காட்டியிருக்கார் இல்லையா வியாக்கியானங்கள். அதனால விஷ்ணு தூதர்களுடைய அறிவுரை வந்து அவங்க கேட்டு அவங்க என்ன பண்றாங்க, யம தூதர்கள் அங்கிருந்து அவங்க யமராஜனுடைய இடத்துக்கு போறாங்க. அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள் அதையும் படிப்போம் நாம. இப்போ அஜாமலுடைய உணர்தல், அவன் செய்த தவறுகளை எல்லாமே இந்த அளவுக்கு நமக்கு 2வது சாய்ஸ் அப்படின்னா, அவன் நாராயணா என்ற நாமத்தை உச்சரித்ததால அந்த க்ஷணம் வரைக்கும் அவன் செய்த பாவங்களில் இருந்து அவன் வந்து விடுதலை அடைந்தான். இப்ப அவனுக்கு பாவமும் கிடையாது. ஓகே, சோ புண்ணியங்கள் எதுவுமே அவன் வந்து புண்ணியம் செய்ததுக்காக தான் பகவான் நாமத்தை வந்து கொடுத்தாச்சு. ஆனா
அவனை அழைச்சிட்டு போக வேண்டியது யாரு? விஷ்ணு தூதர்கள். அவனை அழைச்சிக்காமலாம் அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க இல்லையா? இப்போ அவனுக்கு பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை, மரணத்தினுடைய இதுல இருந்து அவன் தப்பித்து விட்டான். சோ இப்ப அவனுக்கு இரண்டாம் வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. இப்ப அவன் என்ன பண்ணணும்? he has to realize இல்லையா? அததான் அவன் பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? சோ உணர்ந்தறியறது என்பது இப்படிதான் மாதாஜி. நமக்கு கூட வந்து ஒவ்வொரு சூழலுமே ஒருத்தர் நம்மளை பத்தி பேசணும்னு கூட கிடையாது. நாம ஏதோ ஒரு சூழல்ல நம்ம வந்து எதிர்கொள்ளும் பொழுது இல்லையா, அந்த சூழலை கண்டிப்பா நம்மளால வெளியில வர முடியாது என்று நம்ம முன்னாடி நினைச்சிருந்தாலும் அந்த சூழலிலிருந்து ஒருவேளை நாம வந்து வெற்றி கண்டனா பாதிப்பு அடையாமல் வர்றதே வந்து வெற்றி தான் இல்லையா? சோ பாதிப்பு அடையாமல் வர்றதே வந்து வெற்றி தான். சோ அப்போ அந்த பாதிப்பு அடையாமல் நம்ம அந்த சூழலை வந்து கடந்து வந்துட்டோம்னாலே அப்ப நம்ம இமீடியட்டா என்ன நினைப்போம்? அப்பாடா, இதை எப்படி நான் வந்து பண்ணுவேன்னு எனக்கே தெரியாம இருந்துச்சு. சோ பகவான் எப்படியோ எனக்கு வழிகாட்டினார், அதனால என்னால செய்ய முடிஞ்சுச்சு. சொல்றோமா இல்லையா? கண்டிப்பா சொல்றோமா? ஏன்னா அதனுடைய கான்சிக்வன்ஸ் எல்லாமே வந்து அதனுடைய விளைவுகள் வந்து நம்மளால வந்து எதிர்பார்க்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீட்டுல வந்து திருமணமாக ஆகி இல்லையா, ஒரு குழந்தை வந்து ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடக்கிறது. அந்த பெண்ணும் ஒரு சினாரியோ, இது வந்து நான் ஒரு கற்பனை கதாபாத்திரமா தான் சொல்றேன், இந்த சூழலை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றதுக்காக. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு படிப்பினை இல்லையா? சோ இந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொடுத்த வீட்டுல வந்து அந்த பையனுக்கும் அந்த பெண்ணுக்குமே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம ஒரு சூழல் வரும்பொழுது என்ன ஆகுதுனாக்கா, அந்த பெற்றோர்கள் கையாளக்கூடிய விதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும் இல்லையா? அந்த பெற்றோர்கள் வந்து பெண்ணினுடைய வார்த்தைகளை கேட்டு இல்லையா, சோ பெண் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, உண்மையிலேயே அந்த குழந்தை வந்து அட்ஜஸ்டபிள் குழந்தையா இல்ல வந்து அதாவது அட்ஜஸ்ட் பண்ணாத குழந்தையா, இதை வந்து ஃபர்ஸ்ட் பெற்றோருக்கு நல்லாவே தெரியும். அட்ஜஸ்டபிள் குழந்தையா இருந்தா அது உண்மையா தான் இருக்கும் இந்த சூழல் வந்து இல்லையா? அதே மாதிரி அட்ஜஸ்ட் ஆகாத குழந்தையா இருந்தா தன் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தை மட்டுமே அவள் நோக்கி கொண்டு அதையே தன்னுடைய பெற்றோரிடத்துல வந்து சொல்லுவான். இதை வந்து பெற்றோர்கள் தான் அலசி ஆராயணும் இல்லையா? சோ அப்போ அந்த குழந்தை 2ஆம் ரகமா இருந்தா இந்த பெற்றோர்கள் என்ன செய்யணும்? அதாவது எடுத்தேன் கவுத்தேன்ற அந்த சுச்சுவேஷனை வந்து கொண்டு வரக்கூடாது இல்லையா? அதை வந்து நிதானமா யோசிச்சு நல்ல ஒரு அதாவது விதத்துல வந்து கையாளக்கூடிய அந்த பக்குவம், இறைவன் மீது பாரத்தை போட்டு அங்க பேச போய் இல்லையா, சோ அந்த ஒரு சூழலை வந்து அவங்க கடந்து அங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை வந்து அவங்களால வந்து நிவர்த்தி பண்ண முடிஞ்சதுன்னா அந்த மனஸ்தாபங்களை வந்து தட் இஸ் யாருடைய கிருபையால் அவங்க வந்து அந்த சூழலை வந்து வெற்றி கொண்டார்கள்? இறைவனுடைய கிருபை இல்லையா? ஆனா அதையே வந்து இறைவனை எண்ணாம, எஸ் என்னுடைய மகளுக்கு கஷ்டம் இல்லையா, அதை நான் கண்டிப்பாக தீர்ப்பேன் என்று போனார்னு வச்சுக்கோங்களேன், அங்க என்ன இருக்கும்? ரஜோகுணத்தினுடைய பாவத்தை தான் அவர் வந்து வெளிப்படுத்துவார், தந்தையும் தாயுமே. அப்ப இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சுச்சுவேஷன் வந்து எப்படி ஆயிடும்? இப்போ ஒரு 50-60% காம்ப்ளிகேஷன் இருந்ததுன்னா 100%க்கு நாம எடுத்துட்டு வந்து விட்டுட்டு, சோ ஒண்ணு பெண்ணை வந்து ஒரு சூட்கேஸை தூக்கிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வர வேண்டிய சுச்சுவேஷன் கொண்டு வந்துடும் இல்லையா? எப்ப நாம செய்யறோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த செயல் வந்து நல்ல ஒரு நிலைக்கு வந்து வரவே வராது. எப்போ இறைவனுடைய கிருபையால் இது நடத்தப்படும், இது நடந்தேறும், இது அவருடைய அருளால எல்லாமே நன்மைகள் தான், அது கஷ்டமோ நஷ்டமோ எதுவா இருந்தாலும் அனைத்தும் இது நன்மை தான் அப்படின்ற அந்த மனச பக்குவத்துக்கு எடுத்துட்டு வரோம் பாருங்க, தட் இஸ் த பக்திக்கான அடையாளம். அதுவுமே இங்க மேல பாத்தீங்கன்னா, ஒருவன் தனது கடந்த கால கெட்ட பழக்கங்களை விட்டுவிடுவதோடு அல்லாமல் அதற்காக வருத்தப்படவும் வேண்டும். கண்டிப்பா. சோ நம்ம கடந்து வந்த பாதை, சிறு பிராயத்திலிருந்து எத்தனை தவறுகள் பண்ணிருக்கோன்றது நம்ம என்னைக்காவது எண்ணி பார்த்திருப்போமா? கண்டிப்பா இருக்காது. வெரி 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 ஃபியூ. அதுவுமே சூழ்நிலை நம்மளை எண்ண வச்சால் நம்ம அந்த மாதிரி எண்றதுக்கான வாய்ப்பு. 2வது வந்து நம்ம வந்து மறதியால கூட வந்து நம்ம வந்து எண்ணாமல் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும் இல்லையா? சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் ச வேதைச சர்வை ரகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் சாகம் இல்லையா? படிச்சிருக்கோம் இல்லையா? இப்ப வரக்கூடிய ஸ்லோகத்திலுமே படிச்சாங்க. சோ பகவானிடமிருந்தான் நமக்கு இந்த ஆலோசனை பண்ணக்கூடிய இந்த புத்தி சாதுரியம் மற்றும் மறக்க வேண்டியதெல்லாம் மறக்கக்கூடியது, மறக்க கூடாததை வந்து மறக்காமல் இருக்கிறது,
எதை மறக்கணுமோ அது பகவானுடைய கிருபையால மறக்க வச்சிருவாரு. எதை ஞாபகத்தில் கொள்ளணும்னு அவர் நினைக்கிறாரோ அதையும் நாம வந்து ஞாபகத்துல வச்சுக்கணும் இல்லையா? இது அனைத்தும் குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு அமைகிறது. ஒருவேளை நான் சத்துவத்துல இருந்தா என்னுடைய தவறுகளை, இது எக்ஸாம்பிள், நான் சத்துவத்தில் இருந்தால் என்னுடைய தவறுகளை அனைத்தையுமே வந்து ரீகால் பண்ணக்கூடிய அந்த நினைவுகள் எனக்கு கண்டிப்பாக பகவான் கொடுப்பார். ஒருவேளை நான் ரஜோகுணத்தில் இருந்தால் வந்து நான் என்னுடைய தவறுகளை வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனப்பக்குவத்தை கொடுத்து எனக்கு அந்த தவறுகள் தான் என்ற அந்த மனசுல வந்து எண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தாலும் எஸ், அது எப்படி இருந்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தோட நான் செயல்படுவேன். அதே மாதிரி அஜ்ஞானத்துல இருந்தா நான் தவறு செய்தனா இல்லையான்றதை அனலைஸ் பண்ண முடியாத ஒரு புத்தியோட நான் வந்து செயல்படுவேன். ஓகே, இப்ப நம்ம எந்த குணாதிசயத்துல இருக்கோமோ அதற்கேற்ற அந்த சுபாவத்தை கொண்டு நமக்கு பகவான் என்ன பண்றார், இதை நீ ஞாபகத்துல கொள்ளு, இதை நீ மறந்து போ, எஸ் இதுதான் என்னுடைய அப்ரூவல் அப்படின்ட்டு வந்து பகவான் கொடுத்துருவார். ஓகே, சோ அந்த ஒரு நிலை வந்து நாம புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, எப்படி மாதாஜி நம்ம உணர முடியும் இல்லையா? வெரி குட் கொஸ்டின். ஓகே, கண்டிப்பா எல்லாராலையுமே இதை வந்து முடியாது. இங்கே பிரபுபாதருடைய எழுத்துக்களை படிக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு அதெல்லாம் அந்த மார்க்கம் கிடைக்கிறது. நம்ம தானா இதெல்லாம் நம்ம கண்டிப்பா எங்கேயுமே நடக்காது. நம்முடைய தவறுகளை நம்ம அளவுக்கே வந்து ஏத்துக்க மாட்டோம். அப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை வந்து தவறு என்ன ஐடென்டிபிகேஷனுக்கே நாம போகாம அஜ்ஞானத்துல விழுந்து கிடக்கக்கூடியவங்க தான் நாம. ஓகே, அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம தவறை நம்மளே வந்து ஆராய்ந்து அறிந்தோம் என்றால் அது தட் இஸ் ஹையர் குவாலிட்டி. மேலும் நம்முடைய தவறு அதுதான் அப்படின்ற வந்து நினைச்ச பிறகு எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான வேலை எல்லாம் செய்திருக்குமே, இதற்கெல்லாம் மன்னிப்பே கிடையாதா, பகவானே என்ன மன்னிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட வந்து சரணாகதி அடையிறோம் பாருங்க. திஸ் இஸ் த உண்மையான பக்திக்கான அடையாளம் இதுதான் அப்படின்றது வந்து நான் சொல்லலப்பா, இங்க வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் உணர்ந்தறிந்து இருக்கக்கூடிய ஆச்சாரியா சொல்லியிருக்கார், தூய பக்தரா இருக்கக்கூடிய அவர் வந்து சொல்லியிருக்கார். அப்போ நாம செய்யக்கூடிய பக்தி தூய பக்தி ஆகும். எப்போ நமக்கு அது எடுத்துக்கணும்னா அக்செப்ட் பண்றதுக்கு நமக்கு நம்முடைய அகங்காரம் வந்து ஒத்துக்காது, விடவே விடாது. நம்ம அகங்காரம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் செய்தது ரைட்டு தான் அப்படின்னு உட்கார்ந்து இருக்கக்கூடிய பாவம் இருந்தா கடைசி வரைக்குமே அவங்களால வந்து தான் செய்த தவறுகளை வந்து அவங்களால வந்து அனலைஸ் பண்ணவே முடியாது. தவறு அது ரஜோகுணத்துல இருந்தாலாவது தவறுன்னு தெரிஞ்ச பிறகு கூட அவங்க அகங்காரத்தால ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா அஜ்ஞானத்துல இருக்கிறவங்க இன்னும் மோசமான நிலைமையில போயிடுவாங்க. சத்வத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி வருத்தப்படக்கூடிய அந்த பாவத்தை, மனோபாவத்தை கொண்டு வர முடியும். அதாவது செயற்கையில கொண்டு வர முடியாது. தான் கடந்து வந்த பாதையில இத்தனை தவறுகள் செய்திருக்கும். நம்மள பகவானை தவிர வேற யாராலும் மன்னிக்கவே மாட்டாங்க. மனிதனாக பிறந்தவர்கள் அடுத்தவர்களுடைய தவறுகளை மன்னிக்கக்கூடிய பக்குவம் மிக மிக குறைவு. இங்க நம்ம பிள்ளைங்களை எடுத்துக்கோங்க, அவங்க செய்யக்கூடிய தவறுகளை நம்ம மன்னிக்கிறோமா அந்த சூழல்ல? கண்டிப்பா கிடையாது. நல்லா திட்டுறோம், சிறுபிராயமா இருந்தா நல்ல ஒரு 4 அடி சாத்துறோம், பண்றோமா இல்லையா? கண்டிப்பா உண்டு இல்லையா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம இந்த கிளாஸுக்கு வந்த பிறகு நம்ம சில தவறுகள் மாமியார்கிட்டயோ நம்ம வீட்டுக்காரர்கிட்டயோ இல்ல நம்ம வீட்டுல அவருடைய அக்கா தங்கச்சிக்கு நம்ம என்ன செஞ்சாலும் மனசார இப்ப வந்து மனசுல வந்து ஐயோ நம்ம அந்த தவறை கூட செய்யாம இருந்திருக்கலாம்னு அந்த எண்ணம் வந்து மனசுல கண்டிப்பா வருது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், ஏன்னா அதுதான் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். அதுதான் இந்த பாகவத வகுப்பினுடைய மகிமை. ஓகே, ஏன்னா பாகவதம் என்பது நம்ம வாழ்க்கையை எப்படி பக்குவப்படுத்திக்கணும்ன்றதுக்காக மற்ற பக்தர்களுடைய வாழ்க்கை வரலாறு, பகவானுடைய செயல்கள், லீலைகள், இதை கொண்டு நாம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதனால அந்த சங்கத்துல நாம் இணைந்திருக்கும் பொழுது முழுதா நாம அந்த கேட்கக்கூடிய அந்த நிலையில நம்ம வச்சுக்கணும். ஓகே, விருத்தா அநாதௌ பிதாரல. மாதாஜி, இன்னொரு சந்தேகம் மாதாஜி. இப்போ ஒரு தப்பு செய்யறாங்க, அப்ப நம்ம வந்து அந்த தப்ப அப்பவே மறந்துட்டா நமக்கு அதனால ஒண்ணும் பிரயோஜனம் இது விளைவு ஏற்படாது இல்ல மாதாஜி? சரி, போயிட்டு போறாங்க, சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு அந்த நிமிஷம் அடுத்தவங்களுடைய தவறுகளையா? இப்ப நம்ம அடுத்தவங்களுடைய தவறுகளை நீங்க தவறாகவே கருத வேண்டாம். ஓகே, அடுத்தவங்களுடைய தவறுகள் கருதுனாலும் அந்த க்ஷணமே மறந்துடுறோம்னு வச்சுங்க மாதாஜி. அந்த இடத்த விட்டு போயிட்டோம், மறந்துட்டு. அதனாலயும் அடுத்தவங்களுடைய தவறு நமக்கு எந்த பாதிப்பும் வராது. அடுத்தவங்களுடைய தவறுகளை நாம அங்கீகாரம் செய்து நாம மறுபடியும் அவங்கள துவேஷிக்க ஆரம்பித்தா
அவன் செய்த கர்மத்தினுடைய பாதி பலன் நமக்கு வந்து சேரும். நமக்கே செய்தா நமக்கு செய்தா நமக்கு செய்தா நமக்கு உள்ளுக்குள்ளதான் சொல்லிப்போம். 10 பேர்கிட்ட போய் நான் இந்த தவறு செய்தேன்னு சொல்ல மாட்டோம். சொல்லுவோமா? அந்த அளவுக்கு பிராட் மைண்ட் இருக்கா? தட் இஸ் கிரேட். அந்த அளவுக்கு பிராட் மைண்ட் இருந்தா சொல்ல அர்ஜுனன் மாட்டோம் மாதாஜி. அது என்ன கண்டிப்பா சொல்ல சொல்ல மாட்டோம். மாட்டோம். இது ஒத்துக்கணும். அது இல்ல மாதாஜி. இப்ப ஆ. தேர்ட் இப்ப பர்சன் நான் வந்து தவறு பண்ணிட்டேன், எனக்கு நான் சொல்லிட்டேன். பண்றீங்கன்னு என்னுடைய இருக்குல்ல, வீட்டுல என்னுடைய வீட்டுக்காரர்கிட்ட வந்து நான் இதை சொல்றேன், ஓகே, இல்ல நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லணும்னா எனக்கு இருக்கக்கூடிய அந்த ஈகோவை தாண்டி நான் போகணும். ஓகே, ஈகோவை வந்து கட் பண்ணி போட்ட பிறகுதான் நான் என்னுடைய தவறையே நான் ஒத்துக்குவேன். அது வரைக்கும் நான் கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டேன். நான் என்ன பாயிண்ட்ல இருந்து வாதிப்பேன்னா, நான் பண்ணதுதான் ரைட் அப்படின்னு தான் நான் வாதிப்பேன். இதுதான் மனிதனுடைய சுபாவம். பகவான் கிட்ட சொல்லலாம். பகவான் கிட்ட சொல்லலாம். அதுதான் ஒன்லி யூ கேன் டெல் இன்டர்னல் தான். ஃபர்ஸ்ட் லெவல் எங்க வரும்னாக்கா நமக்குள்ள மட்டும்தான் நம்ம சொல்லிக்க முடியும். நம்முடைய தவறுகளுடைய இதெல்லாமே வந்து அடையாளங்கள் எல்லாமே, நான் இந்த சமயத்துல இந்த மாதிரி செய்தேன், அவங்களுக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தேன், நான் என்னை மன்னிச்சுடுங்கன்ட்டு நம்ம பகவான்கிட்ட மட்டும்தான் first கேட்க முடியும். அதுதான் மாதாஜி நான் அது சொல்றேன். ஃபர்ஸ்ட் நம்ம பகவான்கிட்ட தான் கேட்போம். ஏன்னா வெளி தோற்றத்துல போய் நம்ம வந்து அவங்க கிட்ட சொல்லிக்க கண்டிப்பா மாட்டோம். கேட்க மாட்டோம். கேட்கக்கூடிய மனசு கண்டிப்பா வராது, இமீடியட்டா வரவே வராது. ஆனா அதே வந்து தூய பக்தி தொண்டுல இருக்கிறவங்க வந்து அதையும் செய்து விடுவார்கள். ஓகே, அதையும் தாண்டி வந்து அது பெருமிதத்துக்காக போய் கேட்க மாட்டாங்க. அது தெரிஞ்சு போயிடும். ஆர்டிபிஷியலா கேட்கறாங்களா, உணர்ந்துதான் கேட்கறாங்களான்றத வந்து கேட்கறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகே, இப்ப என்ன வந்து பெருசா என்கிட்ட மன்னிப்பு கேட்கறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா உண்மையிலேயே அந்த நபருடைய பாவம், உடல், பாடி லாங்குவேஜ் வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பேசக்கூடிய தோரணை இல்லையா, எல்லாம் வச்சு அவர் உணர்ந்துதான் வந்து நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்கிறாருன்னா அவரை நாம கண்டிப்பா வந்து போற்ற வேண்டும். அவரை வந்து விரோதியாகவே எண்ணக்கூடாது. ஓகே, நடிக்கிறவங்களுதுமே தெரிஞ்சிடும். அது நம்மளால கண்டுபிடிச்ச முடியும். அவன் நடிக்கிறானா உண்மையே சொல்றானான்றது வந்து இத்தனை வயது அனுபவத்துல நம்மளால புரிஞ்சுக்க முடியும். வேணா சிறு பிராயத்துல இருக்கிறவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். அதனால நாம தவறு இழைத்தால் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து அது தவறுன்னு நம்ம மனசுல ஏத்துக்கணும். ஓகே, அடுத்து 2வது பாயிண்ட் வந்து இது என்னது, நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து மன்னிப்பு கோரணும். அந்த ஜீவனுக்கு நான் செய்தது தவறு, இழைத்தது தவறு அப்படின்னு வந்து எது வரைக்கும் நான் அடுத்தவனுக்கு செய்த இது வந்து செயல் வந்து அவனுக்கு பாதகத்தை விளைவித்திருக்கின்றது என்பதை உணராமல் இருக்கின்றனோ அது என்னுடைய அஜ்ஞானம் இல்லையா? அந்த என்னுடைய அஜ்ஞானம் வந்து என்ன பண்ணும், அந்த பாவத்தை தான் வந்து உண்டு பண்ணும். அதை நான் கண்டிப்பாக அனுபவிக்கும். ஓகேவா? சோ இதுதான் ஒரு மனிதனுடைய ப்ராசஸ் எப்படி எடுத்துட்டு போகணும்ன்றது. ஓகே, அஹோ மயா துனா தியக்தாவ் அக்ருதஜ்ஞேன நீசவத். மொழிபெயர்ப்பு. வயதான என் பெற்றோர்களே, போன ஸ்லோகத்துல படிச்சோம் இல்லையா? மனைவி, அழகான மனைவி விடுத்துட்டு இந்த விலைமாதுவோடு வந்து விட்டேனே அப்படின்ட்டு வந்து வருத்தப்படுறார் இல்லையா? அஜாமிலன் வருத்தப்படுகிறான். வயதான என் பெற்றோர்களை கவனித்துக் கொள்ள வேற எந்த மகனோ நண்பனோ இல்லை. ஆனும் அவர்களை கவனித்துக் கொள்ளாததால் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டனர் இல்லையா? அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. வெரி வெரி ட்ராஜடி. ஐயோ, குலத்து நீச்சனை போல. சோ சூத்ரனுக்கும் சண்டால நிலையில இருந்திருக்கார் யார்? அஜாமிலன். நன்றி கட்டத்தனமான கிராட்டிடியூட் இருக்கணும் எப்பவுமே. ஒருத்தவங்க நமக்கு சிறிய உதவி பண்ணாலும் அவங்களுக்கு நாம நன்றியோட இருக்கக்கூடிய அந்த பாவத்தை எப்பவுமே வச்சுக்கணும். அப்படிப்பட்ட அந்த மனபாவம் வந்து நமக்கு வந்து அந்த கிராட்டிடியூட்னஸ் இருந்தாதான் நம்ம வந்து நல்லது கெட்டதே அலசி ஆராய முடியும். இல்லைன்னா ஆராய மாட்டோம். நான் அவர்களை அந்நினையில் விட்டு வந்தேனே, இப்ப யோசிக்கிறான் இந்த ஆளு இல்லையா? வேத கலாச்சாரத்தின்படி பிராமணர்கள், முதியவர்கள், பெண்கள் யாரெல்லாம் ரட்சிக்கணும் சொல்லுங்க? குழந்தைகள், பெரியோர்கள், பெண்கள், பசுக்கள், பிராமணர்கள், இவங்க எல்லாமே நம்ம வந்து ரட்சிக்கணும் இல்லையா? மற்றும் பக்தர்களை பாதுகாக்கும் பொறுப்பு ஒருவருக்குமே உண்டு, ஒவ்வொருவருக்கும் உண்டு. இது அனைவருக்கும், குறிப்பாக உயர்ந்த வகுப்பினருக்கு உள்ள கடமையாகும். எஸ்பெஷலி பிராமணர்கள். ஓகே, ஒரு பிராமண, சத்திரிய, வைசியர் இந்த 3 பேருக்குமே உண்டு. சூத்திரர்களுக்கு வந்து கிடையாது. அவங்கள நம்ம தான் பார்க்கணும். ஒரு வேசியுடனான சகவாசத்தினால் அஜாமிலன் தன் கடமைகளை எல்லாம் விட்டு விட்டான் இல்லையா? மனைவியை வந்து பாதுகாக்கல, அப்பா அம்மாவுக்கான தொண்டு புரியல இல்லையா? சோ அதே மாதிரி அவன் ஆற்றிக்கொண்டிருந்த
சமய கோட்பாடுகளை எல்லாம் அவன் பராமரிக்கல. இழிவான நிலைக்கு மேலிருந்து விப்ர நிலையிலிருந்து எங்க வந்தான்? நீச்ச நிலைக்கு தள்ளப்பட்டான். இதற்காக அருந்திய அஜாமிலன் இப்பொழுது தன்னை மிகவும் இழிவடைந்தவனாக, அதாவது he feels very very low, நம்ம இவ்வளவு வர்ஸ்டா இருந்திருக்கோமே அப்படின்னு அந்த உணர்வு அவனுக்கு ஆழ் மனசுல இடிக்குது. சோ அகம் வியக்தம் பதிக்ஷ்யாமி நரகே பிரச்சதாருணே தர்க்கக்னாஹ காமினோ யத்ர விதந்தி யமா யாதனாஹ. பாவம் செய்தவனும் சமய கோட்பாடுகளை மீறியவனுமான என்னை போன்ற ஒருவன் இத்தகைய செயல்களின் பலனாக நரக சூழல்களில் தள்ளப்பட்டு கடும் வேதனைகளை அனுபவிக்க வேண்டும் என்பது இப்பொழுது தெளிவாகிறது. ஏன்னா அந்த இடத்துல யமதூதர்கள் பேசினதை கேட்டார் இல்லையா? சோ இவனை இந்த நரக உலகங்களுக்கு அனுப்பணும் அப்படிங்கறத சொல்லப்பட்டதை பேசுறார். நாமும் போன காண்டத்துல அதை பத்தி படிச்சோம். 28 நரக உலகங்களை பற்றி படிச்சோம். அவ்வளவுதான் நரக உலகங்கள் இருக்கான்னா கிடையாது. எண்ணில் அடங்காத நரக உலகங்கள் உண்டு. ஒவ்வொரு தவறுக்குமே ஒரு நரக உலகம் உண்டு. அந்த இடத்துக்கு நாம தள்ளப்பட்டுருவோம். அப்ப நாம இப்ப என்ன பண்ணலாம்? we can go back and check எந்தெந்த காலகட்டத்துல நாம் என்னென்ன தவறு பண்ணோம் அப்படிங்கறது எல்லாமே நம்ம யோசிக்கணும். கிம் இதம் ஸ்வப்ன ஆஹோஸ்வித் சாக்ஷாத் திருஷ்டம் இஹாத்புதம் வயாதா அத்யதே ஏமாம் வியகர்ஷன் பாஷபாணயஹ. இப்பொழுது நான் கண்டது கனவா அல்லது நனவா இல்லையா? ஸோ நான் இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, இப்போ யமதூதர்கள் விஷ்ணு தூதர்கள் அவங்க பேசின அந்த இதெல்லாமே உரையாடல் எல்லாமே இதெல்லாம் நான் கனவுல கண்டனா இல்ல நனவுல கண்டனா அப்படிங்கறது யோசிக்கிறார். பயங்கரமான மனிதர்கள் என்னை கட்டி இழுத்து செல்வதற்காக தங்கள் கைகளுடன் வந்ததை நான் கண்டேனே. அவர்கள் எங்கு சென்று விட்டனர் பாக்குறாரு இப்போ இல்லையா? அந்த யமதூதர்கள் எங்க போனாங்கன்றத தேடுறாரு ஆக்சுவலி. ஸோ அதாவது கனவு நனவு, அதாவது ரியல் அண்டு ட்ரீம், அதை நினைக்கிறார். உண்மையிலேயே அங்க நடந்தது உண்மைதான். ஆனால் அவர் மயங்கிய நிலையில் இருந்ததால அது இப்ப நம்ம கூட உடல்நிலை சரியில்லைனாக்கா நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு நடந்த வண்ணம் தான் இருக்கும். ஒருவேளை கொஞ்சம் அந்த மயக்க நிலைக்கு போனோம்னா நம்மளை சுத்தி நடக்கக்கூடியது நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஆபரேஷன் முடிஞ்சு வந்த பிறகு நம்ம அனஸ்தீஷியால இருந்து வெளியே வருவோம் பாருங்க. அந்த அதாவது ஐசியூ டெம்பரரி ஐசியூல வச்சிருப்பாங்க நம்மளுக்கு இல்லையா? அந்த சமயத்துல பாதி நினைவு இருக்கும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நம்ம பார்ப்போம். அவங்க பேசக்கூடியது எல்லாமே நமக்கு கேட்கும். ஆனா அது எங்கோ அதாவது ஒரு கிணற்றுல இருந்து பேசக்கூடியதாக தெரியும் நமக்கு இல்லையா? அது போன்ற நிலைதான் இப்போ அஜாமிலன் அனுபவிப்பது. அவங்க இருந்தாங்கல்ல, எங்க போனாங்க? விஷ்ணு தூதர்கள் மறைந்தார்கள், இவர்களும் எங்க சென்றார்கள் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறார் அஜாமிலன். அததே கதாக சித்தா சத்வாரஸ்சாரு தர்ஷனாக வியாமோஷயன் நீயமானம் பத்வா பாஷேத் அதே புவஹ. கயிற்றால் கட்டப்பட்டு நரகத்தை நோக்கி கீழே இழுத்து செல்லப்பட்ட என்னை விடுவித்தவர்களும் அழகு மிக்கவர்களுமான அந்த 4 முக்தர்களும் எங்கே சென்று விட்டார்? இப்ப நாராயண தூதர்களை யோசிக்கிறார் ஆக்சுவலி இல்லையா? கீழே உலகத்திற்கு இழுத்துட்டு போறாங்க. நரக உலகம் எங்க இருக்கு? கீழே தான் இருக்கு இல்லையா? அப்படின்னா இந்த பாதாள உலகம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது ஸ்ட்ரக்சர்ல இருந்து பார்க்கும்போது நேரா பார்க்கும்பொழுது இந்த நரக உலகமும் கீழே இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மையில நரக உலகம் கீழே கிடையாது. இட் இஸ் ஸ்கேட்டர்ட், அங்கங்க இருக்கக்கூடிய ஒன்று. ஓகே, ஸோ கயிற்றால் கட்டப்பட்ட அதாவது கீழே போகும்பொழுது 5வது காண்டத்துல நாம படிச்சிருக்கோம் இல்லையா? நரக லோகங்கள் பிரபஞ்சத்தின் கீழ் பிரதேசங்கள்ல தான் இருக்கு. எனவே தான் அவை ஆதோ புவக என்று அழைக்கப்படுகிறது. யமதூதர்கள் அப்பிரதேசத்திலிருந்து வந்தவர்கள் தான் என்பதை அஜாமிலனால் புரிந்து கொள்ள முடிஞ்சது. ஸோ இவங்க அந்த யமலோகத்துல இருந்து வந்திருக்காங்க அப்படின்றது அவங்க அஜாமிலனால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதாபிமே துர்பகஷ்ய விபுதோத்தம தர்ஷனே பவித்வயம் மங்களேன ஏனாத்மா மே பிரசீததி. மொழிபெயர்ப்பு: பாவச் செயல்கள் எனும் கடலில் மூழ்கியிருந்த நான் அப்படின்னா எந்த அளவுக்கு கடலனே சொல்லிட்டார் அவர் இல்லையா? யாரு? அஜாமிலன். தான் செய்த பாவங்கள் சின்ன சின்ன தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய லெவல்ல செய்திருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறார், யோசிக்கிறார் இல்லையா?
ஸோ வீட்டுல வேலைக்காரியா அந்த வேசியை வந்து அழைச்சிட்டு வந்து இல்லையா, அந்த வேலைக்காரியோடையே வந்து இருக்கணும்ன்ற அந்த உந்துதல், மனைவியோட அழகிய மனைவியோடு அவர் இருக்கல இல்லையா, பெற்றோர்களோட இருக்கல, பெற்றோர்களுடைய ஆஸ்திகள் எல்லாம் அந்த விலைமாதனுடைய உறவினர்களுக்கெல்லாம் வந்து செலவிட்டது, இதெல்லாம் அவர் வந்து அதாவது யோசிக்க ஆரம்பிக்கிறார். எவ்வளவு இழிவான ஒரு சூழ்நிலை இல்லையா தான் செய்த செயல்கள். ஆனா அதை அவர் செய்யும்பொழுது அதை அந்த யோசனை இருந்தது அவருக்கு இல்லை. ஏன்னா கண் எனக்கூடிய இந்த புலன், சக்தி வாய்ந்த இந்த புலன் வந்து அவரை வந்து அந்த புலனுகர்ச்சிக்கான எழுச்சியை வந்து ஹிருதயத்துல வந்து ஏற்படுத்தி கொடுத்தது இல்லையா. சோ அதனால என்னாச்சு, அதன் தரப்பில் அவர் வந்து சென்று விட்டார். சோ அதனால அந்த அந்த இதுவே அவர் வந்து அனுபவிக்கணும்ன்ற அந்த உந்துதலை தவிர வேற எதுவுமே ப்ரையாரிட்டியா வச்சுக்கவே இல்லை அர்ஜாமிலன். அதனால வந்து அவன் செய்தது ரைட்டா தப்பா அப்படிங்கிற அனாலிசிஸ் கூட அவனுக்கு கிடையாது. முழு அஜ்ஞானம், தாமிஸ்ரம் இல்லையா, தாமிஸ்ரம், அந்த தாமிஸ்திர நிலைக்கு அவன் சென்று விட்டான். ஸோ மிகவும் வெறுக்கத்தக்கவனும். ஸோ தன்னுடைய நிலையை பாருங்க, அவனை வந்து அவனை பார்த்தா யாருமே ஏத்துக்க கூடாது, அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் அவனை சுத்தி இருந்தது. அடுத்தவங்க அவனை பார்த்தா அஜாமிலனுடைய வீடு யாருன்னாக்க யாரும் சுட்டி காட்ட மாட்டாங்களாம். ஓகே, அப்படி. மேலும் இதே ஒரு ஸ்டோரி கூட வரும்பொழுது யாரோ ஒரு பக்தர் சொன்ன கதை தான் இது. ஸோ அந்த ஊருக்கு வந்து இந்த சாதுர் மாசத்துல வந்து யாரோ அதாவது பக்தர்கள் வந்தப்போ ஏதாவது எந்த இடத்துக்கு போனா பிரசாதம் கிடைக்கும்னு கேட்டப்போ அஜாமிலனுடைய வீட்டை வந்து சுட்டி காட்டினாங்களாம். ஸோ அந்த அந்த இதுவுமே வந்து சொல்லப்பட்டது. ஆக்சுவலி ஒரு பர்டிகுலர் லெக்சர்ல வந்து பேசினது. ஆனா இந்த அஜாமிலனுடைய ஃபுல் சரிதம் நமக்கு தெரியாது இல்லையா இந்த இடத்துல. அப்போ அங்க வந்தப்போ அவர்களுக்கு அவன் வந்து உபசரித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதுவுமே வந்து சொல்லப்பட்டது. அதனால அந்த அதாவது தவறான இதுலயுமே காலகட்டத்திலுமே நன்மையான ஒரு செயலை வந்து அவன் செய்ததுமே ஒரு சுக்ருதி தான். சிறுவாயத்துல அவன் செய்ததுமே ஒரு சுக்ருதி தான் இல்லையா. சோ அந்த மாதிரி நான் மிகவும் வெறுக்கத்தக்கவன் அப்படின்னா தன்னுடைய செயல்களால் அவன் வந்து மிகவும் அதாவது லோயர் தன் த லோயஸ்ட் இல்லையா, அதாவது சண்டாளனை விட இன்னும் மோசமான நிலை என்பது தான் அவன் உணர்கின்றான். சோ துரதிருஷ்டசாலியும் ஆவேன். சோ இவன் துரதிருஷ்டசாலி அப்படின்னா என்ன அர்த்தம், தான் செய்த தவறுகளால் வந்து எவ்வளவு மோசமான ஒரு தவறுகள் எல்லாம் செய்திருக்கேன் இல்லையா, நன்மையான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருந்தும் கூட அதையெல்லாம் நான் பெரிதும் பொருட்படுத்தாமல் இத்தகைய ஒரு மார்க்கத்திற்கு தான் சென்றேனே, எப்படி ஒரு துர்பாகியசாலி நான் அப்படின்னு அவன் நினைக்கிறான். சோ தவறு இழைத்ததற்காக அவன் துர்பாகியசாலி என்றானே ஒழிய அந்த நல்ல வாய்ப்புகளை அவன் வந்து இழந்ததால நினைக்கிறானே ஒழிய அந்த நல்ல வாய்ப்புகளுடைய மகத்துவத்தை அவன் அந்த சுச்சுவேஷன்ல வந்து உணர்கின்றான் இல்லையா. அதெல்லாம் மிஸ் பண்ண இல்லையா, நல் வாய்ப்புகள் நம்ம கையில இருக்கும் பொழுது நம்ம மிஸ் பண்ணோம்னா நாம துரதிருஷ்டசாலி தான். ஓகே, ஆயினும் என்னுடைய பூர்வ ஆன்மீக செயல்களின் பலனாக என்னை காப்பாற்ற வந்த 4 உத்தம பக்தர்களை என்னால் தரிசிக்க முடிந்தது. அவர்களது வருகையால் நான் இப்பொழுது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா அவங்க தான் 2வது சான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க இல்லையா, அவங்க அழைச்சிட்டு போக வேண்டியங்க. ஆனா இவர் இன்னும் அவர் செய்த பாவங்களுடைய விளைவுகளை வந்து கண்டிப்பா அவர் அந்த பாவத்துல இருந்து அவர் முக்தி பெற்றிருந்தாலும் அவர் அதை உணர்ந்து பக்குவம் அடைஞ்ச பிறகுதான் அவரை வந்து மேல அழைச்சிட்டு போக முடியும் இல்லையா. ஒரு க்ஷணத்துல வந்து எல்லாத்தையுமே வந்து உணர முடியாது. பியூரிஃபிகேஷன் கண்டிப்பா நடக்கணும். ஏன்னா இந்த பௌதிக உலகத்திற்கு உரித்தான ஒரு சுபாவம் நமக்கு இருக்குது இல்லையா. மனசு தூய்மை அடையும், இல்லைன்னா கண்டிப்பா மேல் உலகத்துக்கு போகிறதுக்கான அறிகுறி என்பது நம்ம கிட்ட கிடையாது. ஏன்னா இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மம் எல்லாம் பக்குவம் பண்ணணும். ஆன்மா மட்டும் நினைச்சா பத்தாது, இந்த சூக்ஷ்மம் புத்தியும் வந்து ஃபுல்லா பியூரிஃபை ஆகணும். இந்த கிராஸ் பாடியுமே வந்து அத்தகைய அதாவது முந்தைய வாழ்க்கையினுடைய உந்துதல்கள் இருந்து அதுவுமே வெளிப்படும். அப்பதான் வந்து இந்த பியூரிஃபிகேஷன் 100%. இல்லைன்னா நம்ம எப்ப வேணாலுமே வந்து சறுக்கி விழக்கூடிய அந்த நிலைக்கு நாம தள்ளப்படும். அதை அந்த ஒரு வாய்ப்பை வந்து அவர்கள் ஏற்படுத்தி விட்டு அவர்கள் சென்று விடுகிறார். சைத்தன்ய சரிதாமிரத்துல படிக்கிறோம், சாது சங்க சர்வ சாஸ்திரே காய லவ மாத்திர சாது சங்கே சர்வ சித்திஹாய இல்லையா. லவ மாத்திரம் நம்ம இந்த கணக்கு எல்லாம் போடுறோம் இல்லையா, கால கணக்கு, அதுல லவா எனக்கூடிய கணக்குமே உண்டு. இத்தனை அதாவது ஒரு செகண்டுக்கு முன்னாடி வந்து லவா, அதுக்கப்புறம் லவ மாத்திரம் என்றது சொல்றது டைம் ஃபேக்டர். ஓகே, அணு, அதுக்கப்புறம் இது என்னது பரமாணு, அதுக்கப்புறம் திரிசரேணு, லவா, இதெல்லாம் அதுல படிச்சிருக்கணும். காலத்தினுடைய
கணக்கு எப்படி எடுக்கிறதுன்றத வந்து நம்ம அந்த செகண்ட் கேண்டோல தான் வருது. ஓகே, அதுல படிச்சிருக்கோம். எல்லா சாஸ்திரங்களும் பக்தர்களுடனான சகவாசத்தை சிபார்த்து செய்கின்றது இல்லையா, சாது சங்கம். ஏனெனில் இத்தகைய சகவாசத்தின் நொடி பொழுது கூட, ஒரு க்ஷணம் அசோசியேஷன் கூட முழு பூர்ணத்துவம் பெறுவதற்கான வித்தை வந்து ஒருவனுக்கு அளித்து விடும். ஸோ சீட் அங்கேயே வந்துடும். ஒரே ஒரு க்ஷணம் நம்ம தூய பக்தரோட தொடர்பு கொண்டாலே அந்த பக்தி என்பது நமக்கு வந்து அருள் பாலிக்கப்படுகிறது. ஸோ பக்தியை வந்து செய்யறதுக்கான மார்க்கம் நமக்கு ஏற்படுத்தப்படுகிறது. அஜாமிலன் தன் வாழ்வின் துவக்கத்தில் பரிசுத்தமானவாகவும் பக்தர்களுடன் பிராமணர்களும் சகவாசம் கொண்டவனாகவும் இருந்தான். அப்புண்ணிய செயலின் காரணத்தினால் அவன் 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 அடைந்த அவன் விடைந்த நிலையில் இருந்த போது, இது என்னது விடைந்த அப்படின்றது என்னது, ஏதோ தவறுன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தன் மகனுக்கு என்ன பண்ணான், அதாவது இந்த மோசமான ஒரு காலகட்டத்தில் அவன் வந்து தன் செயல்களை அவன் செய்து கொண்டிருந்தாலும் அந்த சூழலிலுமே தன் மகனுக்கு நாராயணா என்ற பெயர் சுட்டும் எண்ணம் அவருக்கு ஏற்பட்டது. அது ஒன்லி பிகாஸ் ஆஃப் வாட், அஜ்ஞாத சுக்ருதி. ஓகே, இது உள்ளிருந்து பரமபுருஷரால் அருளப்பட்ட நல்ல புத்திமதி என்பதில் ஐயமில்லை. அவனாக செய்தான் நினைக்கிறீங்களா? 100% கிடையாது. இறைவன் வந்து அவனுக்கு அந்த உந்துதலை ஏற்படுத்தி பகவான் அவனுக்கு வந்து அருள் பாலித்தார். அதனால அவனுடைய கடைசி மகனுக்கு வந்து நாராயண என்ற நாமத்தை அவனால சூட்ட முடிஞ்சது இல்லையா. சர்வஸ்ய சாகம் ஸ்மிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் இல்லையா. ஞானம் அபோகனம் ச இல்லையா, மறதி அபோகனம், ஸ்மிருதி நினைவு, ஞானம், இந்த மூன்றுமே இல்லையா. மத்த மீன்ஸ் என்னிடம் இருந்து. ஓகே, என்னிடம் இருந்துதான் வந்து ஞாபக சக்தி, ஞானம் மற்றும் வந்து மறதி எல்லாமே என்னிடமிருந்து தான் ஏற்படுகிறது. நான் ஒவ்வொருடைய ஹிருதயத்திலும் வீற்றிருக்கின்றேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் வருகின்றன. எல்லோருடைய இதயங்களும் உரைபவரான பகவான் பரம கருணாமூர்த்தி என்பதால் இல்லையா, அவருடைய கருணையை நம்மளால அளக்க முடியாது. எப்பொழுதேனும் சிறிதளவு பக்தி துண்டு செய்தவனை கூட அவன் மறந்து விடுவதில்லை இல்லையா. அவர்தான் லாப நஷ்ட கணக்கு எல்லாமே எழுதிண்டே இருக்கார் நம்ம ஹிருதயத்துல இருந்து. எப்பயாவது நாம வந்து நாராயணா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட நம்மள வந்து ரட்சிக்கணும்ன்ற அந்த கருணை அவர்கிட்ட உண்டு. இவ்வாறாக அஜாமிலன் தன் கடைசி மகனுக்கு நாராயணா என்று பெயர் சூட்டும் வாய்ப்பை பகவான் உள்ளிருந்தபடி வந்து ஏற்படுத்தியிருந்தார். இதனால் வாசத்துடன் நாராயணா நாராயணா என்று அழைத்து சாகும் வரையில் மிகவும் பயங்கரமான ஆபத்தான சூழ்நிலைகளிலிருந்து அவன் காப்பாற்றப்பட்டான் இல்லையா. மரணம் கிருஷ்ணரின் கருணை இத்தகையதாகும். குரு கிருஷ்ணே பிரசாதே பாய் பக்தி லதா பீஜா இல்லையா. சோ குரு மற்றும் கிருஷ்ணருடைய கருணையால் ஒருவன் பக்தி என்னும் விதையை வந்து பெறுகிறான். இச்சகவாசம் ஒருவனை மிகப்பெரிய பயத்திலிருந்து காப்பாற்றுகிறது இல்லையா. எனவேதான் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் விஷ்ணுவை ஞாபகப்படுத்தும் வகையில் பக்தர்களும் தம் பெயர்களை எல்லாம் வந்து சூட்டுகின்றோம் இல்லையா. ஆனால் தான் நமக்கு இனிஷியேஷன் ஆன பிறகு வந்து வேற நாமங்கள் நமக்கு எதுக்கு கொடுக்குறாங்கன்னா எல்லாமே இறைவனுக்கு சம்பந்தப்பட்டதும் மற்றும் தாயாருக்கு சம்பந்தப்பட்டதும் தான் இல்லையா. ஸோ அந்த பெயர்கள் தான் நமக்கு எல்லாமே. மாதாஜிஸ்க்கு எல்லாமே வந்து அதாவது தாயாருடைய பெயர்கள்ல ஏதோ ஒரு பெயர் இல்லையா. இப்போ இங்க எல்லாருக்கும் கூட ஒரு பெயர் கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ அப்படி புஷ்ப மாதாஜி பார்த்தீங்கன்னா யசோமதி இல்லையா. அங்கே கிருஷ்ணருடைய தாயாரான யசோதை உடைய நாமத்தை கொண்டு வைத்திருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க எப்பவுமே கிருஷ்ணரை தன்னுடைய மகனாகவே பாவிச்சுட்டு இருப்பாங்க. அதாவது வாத்சல்ய ரசத்துலதான் அவங்க. கரெக்டா மாதாஜி? ஆல்வேஸ் கிருஷ்ணா அவங்க குழந்தை கிருஷ்ணரை வந்து எப்பவுமே இடுப்புல வச்சிருக்கக்கூடிய அந்த போட்டோ தான் அவங்களுக்கு எப்பயுமே வச்சிருப்பாங்க. சோ அந்த பாவத்துலதான் அவங்க பேசுறதையுமே நான் பார்த்திருக்கேன். ஓகே, அதனால சோ கிருஷ்ணரை தன்னுடைய குழந்தையாகவே பாவிக்கக்கூடிய அந்த மனசு. ஓகே, சோ நாம் ஒவ்வொருத்தருமே ஒரு பாவத்தை கொண்டுதான் பகவானோட நம்ம சம்பந்தம் வச்சிருப்போம். சிலரது வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும், சிலரது ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. ஓகே, ஏன்னா அந்த பக்தருக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்தம்ன்றது அவங்க 2 பேருக்கு மத்தியில இருக்கக்கூடிய உறவு. அதை நம்ம வந்து எவாலுவேட் பண்ண முடியாது. சில பேருக்கு வெளிப்படையாவே தெரியும். ஓகே, அது வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகே, அதனால கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து நமக்கு எல்லாமே அவங்களுக்கு பெயர் கூட பாருங்க, அதே யசோமதின்னு தான் கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ அதனால யசோமதி அப்படின்றது அதாவது யசோதையுடைய நாமம் இல்லையா.
கண்ணனுடைய தாயினுடைய அந்த அந்த பேருமே அவங்களுக்கு கிடைச்சது. ஸோ அப்போ நம்ம எந்த பாவத்தை கொண்டு பகவானோட சம்பந்தம் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்காக தான் நமக்கு எல்லாமே இனிஷியேஷன் அப்போ வேறு வேறு நாமங்கள் எல்லாமே சூட்டப்படுறது. இறக்கும் தருவாயில் கிருஷ்ணதாசன் அல்லது கோவிந்ததாசன் முதலான தனது சொந்த பெயரை ஒரு பக்தனால் நினைவு கூற முடிந்தாலும் பேராபத்தில் இருந்து அவனை காப்பாற்றிவிடும். எனவே தீட்சை அளிக்கப்படும் சமயத்தில் பெயர்கள் மாற்றுவது அவசியமாகும். இல்லைன்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரிஜினல் பெயர் அது இறைவனோட சம்பந்தப்பட்ட பெயராக இருக்காது. ஸோ எப்படியாவது ஒருவன் கிருஷ்ணரை நினைப்பதற்காக அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதில் கிருஷ்ண பக்தி இயக்கம் அதிகம் கவனம் செலுத்துகிறது இல்லையா? ஸோ அந்யதா மிரியமானஸ்ய எத்தனாவது வரைக்கும் படிச்சோம்? 35 வரைக்கும் படிச்சோமா? நாசுஷே விஷாலிபதேஹ வைகுண்ட நாம கிரகணம் ஜிஹ்வா வக்தும் இஹார்ஹதி. எனது பூர்வ பக்தி தொண்டு இல்லை எனில் சாகும். அதாவது இப்ப சொல்றாரு பாருங்க, ஐ திங்க் பத்மா மாதாஜி நம்ம அனலைஸ் பண்ணோம். ஆனா இந்த ஸ்லோகத்துல அவர் சொல்றாரு பாருங்க, நான் சிறு பிராயத்துல பக்தி தொண்டு செய்யலன்னா சாகும் தருவாயில் உள்ளவனம் தான் அந்த சூழ்நிலைக்கு தான் தள்ளப்பட்டான். அசுத்தமானவன், அவரே அசுத்தமானவன் சொல்றார். ஒரு வேசியின் கணவனுமான நான் இல்லையா? அதாவது அசுத்தம் ஒரு வேசியினுடைய கணவனாகிய நான் எப்படி வைகுண்டநாதரின் புனித நாமத்தை உச்சரிக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடும் இல்லையா? நாராயணா என்று நான் எப்படி நான் சொல்லியிருப்பேன்? அது என்னுடைய இது கிடையாது, இறைவனுடைய கருணை. ஸோ அது நிச்சயமாக அது சாத்தியமே இருக்காது. நான் சிறு பிராயத்துல அந்த பக்தி தொண்டு புரியலைன்னா இப்ப நான் நாராயணா என்று அழைக்கக்கூடிய அந்த வாய்ப்புமே எனக்கு கிடைச்சிருக்காதுன்ட்டு அஜாமிலன் நினைவு கூறுகின்றான் இல்லையா? ஆன்மீக உலகின் நாயகன் பாஷாண்டி சொன்னா கூட அவன் உயர்ந்த நிலைக்கு வந்துடுவான்னு ஒரு சமயத்துல படிக்கிறோம் இல்ல மாதாஜி? என்ன மாதாஜி? நாய் திங்கிறவன் கூட இந்த பகவான் நாமத்தை ஒரு தடவை சொன்னா அவன் பகவானுடைய உலகத்துக்கு போவான் அப்படின்னு படிக்கிறோம். அதே சமயம் அவன் சின்ன வயசுல இருந்து இந்த பிராமணன்ஸ்ல வைஷ்ணவெல்லாம் எல்லா சாமியும் அவன் கிருஷ்ணரை எல்லாம் கும்பிட்டுருக்காங்க மாதாஜி. கொஞ்சம் வலுதவினா கூட நம்ம பக்தரை திருப்பியும் கரையேற்றி விட்டுருவாரு கிருஷ்ணர் அப்படின்னு அதையும் பகவத்கீதையில நம்ம படிச்சிருக்கோம்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் இல்லையா? சொல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய அப்படிங்கிறதுமே நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இங்க ஆன்மீக உலகின் நாயகர் என்று பொருள்படும் வைகுண்டபதி இல்லையா? வைகுண்டநாதர் என்ற நாமம் வைகுண்டா என்னும் நாமத்திலிருந்து வேறுபட்டதல்ல இல்லையா? அதாவது பகவானுடைய நாமம் அவரும் வேறல்ல, பகவானுடைய ஸ்தலமும் அவரும் வேறல்ல, பகவானுடைய ரூபமும் அவரும் வேறல்ல, பகவானுடைய செயல்களும் அவரும் வேறல்ல, பகவானுடைய லீலைகளும் அவரும் வேறல்ல. அதனால்தான் கிருஷ்ண கதா எங்க சொல்றாலும் அங்க கிருஷ்ணரோடையே நம்ம சம்பந்தம் வச்சிருக்கோம்னு அர்த்தம். அதனால ஆன வரைக்கும் எவ்வளவு கிருஷ்ண கதா கேட்க முடியுமோ அவ்வளவுமே நம்ம கேட்கணும், வாசிக்கணும், கேட்கணும். ஓகே, கடந்த காலத்தில் தான் செய்த பக்தி தொண்டாகிய ஆன்மீக செயலின் காரணத்தினால் கடந்த காலத்தில் சிறுபிராயத்தில் பயங்கரமான சூழ்நிலையான மரண தருவாயில் இல்லையா வைகுண்டபதியின் புனித நாமத்தை ஜெபிக்கும் வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது என்பதை தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவான அஜாமிலால் இப்பொழுது புரிந்து கொள்ள முடிஞ்சது. ஸோ அவருடைய ரியலைசேஷன் தான் நம்ம படித்தோம். எது வரைக்கும் படித்தோம்? 35 வரைக்குமா? 35 வரைக்குமா படித்தோம் நம்ம? 35 வரைக்கும் படித்தோம். 35. ஓகே ஃபைன். இன்னும் 2 35. க்வசாஹம் கிதவஹ பாபோ பிரமக்னோ நிரபத்ரபஹ வாச நாராயணேதி ஏதத் பகவன் நாம மங்களம். அஜாமிலன் தொடர்ந்து கூறினான், வஞ்சகனும் பாவமே உருவானுமான பிராமண தர்மத்தை கொன்றவனும் தன்னை பற்றி எப்படிலாம் அவர் பேசுகிறான்னு பார்த்துக்கோ. வெட்கம் கெட்டவனுமாக நான் எங்கே? நாராயணா என்ற பரம மங்களகரமான பரமபுருஷன் புனித நாமம் எங்கே? அவர் எங்கேயோ இருக்கார், நம்ம பாதாளத்துல இருக்கோம் இல்லையா? இது அஜாமிலன் உணர்றது ஆக்சுவலி. ஓகே, கிருஷ்ண பக்தின் அதாவது அஜாமிலனை போல நிறைய அஜாமிலன்கள் இந்த பிரபஞ்சத்துல உண்டு. ஆனா அவங்க எல்லாருமே அஜாமிலனை போல உணர்ந்தறியக்கூடிய நிலைக்கு வராங்களா அப்படிங்கறதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் மூலமாக
நாராயணரின் அல்லது கிருஷ்ணரின் புனித நாமத்தை பரப்புவதில் ஈடுபட்டுள்ளவர்கள் கிருஷ்ண பக்திக்கு தாங்கள் வருவதற்கு முன்பிருந்த நிலையையும் இப்பொழுது நிலையும் எப்பொழுதும் எண்ணி பார்க்க வேண்டும். பத்மா மாதாஜி கேட்டாங்களே எப்படி உணர்ந்தறியது. ஸோ கோ பேக், ரெட்ரோஸ்பெக்ட். ஓகே, நம்ம கடந்து வந்த பாதையை வந்து இப்பவுமே மறக்க கூடாது இல்லையா? ஸோ அப்பதான் நமக்கு அந்த சஸ்டைனபிலிட்டி எல்லாமே, அதாவது எந்த சூழ்நிலையா இருந்தாலுமே அதை வந்து பக்குவமா எடுத்துட்டு போகிறதுக்கு முடியும். யார் ஒருத்தர் தான் கடந்து வந்த பாதையை மறந்துடுறாங்களோ அவங்க அஜ்ஞானத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். ஓகே, ஸோ கிருஷ்ண பக்திக்கு நாங்கள் வருவதற்கு முன்பு இருந்த நிலை எண்ணி பார்க்கணும். முன்பு நாம மாமிசம் உண்பவர்களாகும். ஸோ எல்லாருக்கும் இது காமன் ரூல் கிடையாது. ஆனா மெஜாரிட்டி irrespective ஆஃப் வாட் எவர் த பர்த், இல்லையா, எந்த குலத்துல பிறந்திருந்தாலும் நான் வெஜிடேரியனா இருந்திருக்கிறது இல்லையா? அதே மாதிரி இன்டாக்சிகேஷன், குடிபோதைக்கு, அதே மாதிரி வந்து ப்ராஸ்டியூஷன் இல்லையா? அதே மாதிரி வந்து ஏமாற்றுறது இல்லையா? இந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே வந்து இழிவுபட்டு கிடக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே உண்டு. ஆனால் இப்பொழுது ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபிக்கும் வாய்ப்பு நமக்கு வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வாய்ப்பின் மதிப்பினை எப்பொழுதும் நாம் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஓகே, ஸோ நம்மளால அந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை சொல்ல முடியறதுன்னா அது இறைவனுடைய கிருபை. நம்ம வீட்டுல கூட இருக்காங்க, எல்லாருமே ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்றாங்களா? கிடையாது, இன்னும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஸோ வி ஹாவ் எ ரெஸ்பான்சிபிலிட்டி நவ். நாம் ஒருத்தர் மட்டுமே ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்லி மேன்மை அடையக்கூடாது. வீட்டுல இருக்கிறவங்களையுமே நம்ம வந்து அவங்களுக்காக நாம ஒவ்வொரு க்ஷணமுமே பிரார்த்திக்கணும். அவங்க ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லணும். பெருமானே இந்த கருணையை காட்டு அப்படின்னு குருவிடத்திலேயும் அப்புறம் வந்து கௌரங்கா இடத்துலயுமே நாம கண்டிப்பா கேட்கணும். பகவானின் அருளால் நாம் பல கிளைகள் ஸ்தாபித்திருக்கிறோம். அதாவது நிறைய கிருஷ்ண பக்தி இயக்க கோயில்கள் எல்லாமே வந்து ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு இல்லையா? இந்த நல்ல அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி கொண்டு பரமபுருஷன் புனித நாமத்தை ஜெபித்து அவருக்கு நேரடியாக நாம் சேவை செய்ய வேண்டும். டைரக்ட் சர்வீஸ் இல்லையா? நாம ஜபம் நம்முடைய தற்போதைய நிலைக்கும் முந்தைய நிலைக்கும் உள்ள வேறுபாட்டை வந்து மனதில் நிலைநிறுத்தி நம்ம ஸ்ட்ராங்கா நம்ம முன்னாடி எப்படி இருந்தோம், பிஃபோர் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், ஆஃப்டர் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையுமே நம்ம அலசி ஆராயணும். இந்த மிக உயர்ந்த நிலையிலிருந்து விழுந்து விடாதபடி நாம் எப்பொழுதும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஓகே, ஸோ we should be always cautious. அப்ப அபராதங்கள் எல்லாம் பண்ணாம இருக்கணும். ஓகே, சோஹம் ததா யதிக்ஷ்யாமி யத சித்தேந்திரியானிலஹ யதா நாபூயஹ ஆத்மானம் அந்தே தமசி மஜ்ஜயே. ஸோ நான் பெரும் பாவியாவேன், ஆனால் இப்பொழுது எனது அரிய வாய்ப்பு எனக்கு கிட்டியிருப்பதால் நான் எனது மனம், அதாவது சுவாசம், புலன்கள் ஆகியவற்றை வந்து நன்கு அடக்கி எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க வேண்டும். ஸோ அதுதான் அவர் தனக்காக அவர் வந்து கொடுத்து கொண்ட ஒரு, அதாவது பிராயச்சித்த முறைன்னு கூட சொல்லலாம். ஓகே, இதுதான் உண்மையான பிராயச்சித்தம். பக்தி தொண்டுல வந்து நிலை பெற்றிருப்பது எந்த சூழலா இருந்தாலும் இல்லையா, அதுதான் நமக்கு உண்மையான பிராயச்சித்தம். ஓகே, இந்த நாள் பௌதிக வாழ்வினும் ஆழமான இருளிலும் அறியாமையிலும் மீண்டும் வந்து விழுந்து விடாமல் வந்து இருக்க முடியும். இல்லைன்னா நம்ம என்ன ஆகும், மேல இருந்து நம்ம கீழே விட வேண்டியதுதான். பக்குவம் இல்லைன்னா நம்ம கண்டிப்பா விழுந்தோம். ஸோ நம்மில் ஒவ்வொருவருக்கும் இந்த வைராக்கியம் இருக்க வேண்டும். யுக்த வைராக்கியம் இல்லையா, பல்கு வைராக்கியம் படாது, யுக்த வைராக்கியம். ஒரு குரு மற்றும் கிருஷ்ணனின் கிருபையால் நாம் உயர்ந்த நிலை கிருபையால் நாம் உயர்ந்த நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளோம். இது ஓர் அரிய வாய்ப்பு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஸோ கொண்டு நாம் மீண்டும் விழுந்து விடக்கூடாது. அதாவது தவறுகள் இழைத்தால் தான் நம்ம விழுவோம். ஆனால் மீண்டும் தவறே இழைக்காத ஒரு நிலைக்கு நாம கண்டிப்பா செல்லணும். அப்பொழுது கிருஷ்ணனிடம் பிரார்த்திப்போமானால் நம் வாழ்வு வந்து வெற்றி உடையதாகும். ஸோ வாழ்க்கையில என்ன வெற்றி? நமக்கு இறைவன் திருவடிகளை அடைந்தோம் என்றால் அதுதான் வெற்றி. முதன்மையாக அது ஒன்றுதான் நம்ம வெற்றியா கருது. பௌதிகத்துல நம்ம எத்தனையோ தடவை வந்து தோல்வியுற்றிருக்கலாம், வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனா அதனுடைய பாதிப்பு என்பது மிக குறைவு. ஆனா நம்ம இந்த உடலை விட்டு நீங்கின பிறகு வேறு ஒரு இடத்துக்கு போகணும்னா அது எந்த இடம்னு தெரியாமலே நாம தத்தளிச்சுட்டு இருப்போம் பாருங்க, அது மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய விஷயம். ஓகே, நான் இதை இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நாளைக்கு நம்ம 36, 37 வாசிப்போம்.
वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा हरे कृष्णा माता जी, हरे कृष्णा हरे कृष्णा।